abandon கைவிடு. accelerate வேகமதிகரிக்க. accomplish சாதிக்க. accurate துல்லியமான. acknowledge ஒப்புக்கொள் வரவேற்று அறி. adapt தழுவிக்கொள். adequate போதுமான. ambition உயர்வு குறிக்கோள். analyze பகுப்பாய்வு செய். anticipate முன்கூட்டியே எதிர்பார்க்க. appropriate பொருத்தமான. approximate அருகிலான மதிப்பு. assess மதிப்பிடு. சொறி உறுதியளிய. டச் இணைக்க. attempt முயற்சி செய்ய. authority அதிகாரம். awareness விழிப்புணர்வு. beneficial பயனுள்ள. circumstance சூழ்நிலை. collaboration இணைந்து பணி. கமிட்மெண்ட் உறுதியான பொறுப்பு. காம்பெட்டென்ட் தகுதியான திறமை வாய்ந்த. காம்ப்ளிகேட்டட் சிக்கலான. கான்ஃப்ளிக்ட் மோதல். கன்சிஸ்டன்ட் ஒரே நேர்த்தியுடன். கான்ட்ரிபியூட் பங்களி. கன்வின்ஸ் நம்ப வைக்க. கோஆபரேட் ஒத்துழை. டெட்டெர்மின தீர்மானி. டிஸ்ட்ரிபடே விநியோகி. எலிமினாட்டே நீக்கிவிடு. எம்பாசிசை முக்கியத்துவம் கொடுவண்டோரை சகித்துக்கொள். சென்டியல் அத்தியாவசியமான. அவால்யூவேட் மதிப்பிடுபன் விரிவாக்கு. ஃப்ளெக்சிபிள் நெகிழ்வான. ஜெனரேட் உருவாக்கு. ஐடென்டிஃபை அடையாளம் காண். இம்ப்ளிமெண்ட் செயல்படுத்து. இண்டிகேட் காட்டி சொல். இன்ஸ்பயர் ஊக்குவி. இன்டர்பிரெட் விளக்கி கூறு. நெக்லெக்ட் புறக்கணி. அவுட்கம் விளைவு. ப்ரிசைஸ் துல்லியமான. சிக்னிஃபிகன்ட் முக்கியமான. சஃபிஷியன்ட் போதுமான.